அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடம்பு சில்லுன்னு வச்சுக்கிற மாதிரி 3 சம்மர் லெமனேட் ரெசிபி சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் 1 பாதாம் பிசின் லெமனேட். இதுக்கு இளநீர் வாங்கி வச்சிருக்கேன். ஒரு கிளாஸ்ல ஐஸ் கியூப்ஸ், ஊற வச்ச பாதாம் பிசின், ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ், கொஞ்சம் புதினா, ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ், அது கூடவே கிளாஸ் நிறைய இளநீர் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்க, ஜில்லுன்னு இருக்கும். நம்பர் 2 வெள்ளரிக்காய் லெமனேட். ஒரு மிக்ஸி ஜார்ல ஒரு பெரிய வெள்ளரிக்காய் சேர்த்திருக்கேன். லெமன் ஜூஸ், சீனி போட்டு நல்லா அரைச்சுக்கோங்க. புதினா வேணாலும் போட்டே அரைச்சுக்கலாம். ஒரு கிளாஸ்ல ஐஸ் கியூப்ஸ், ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ், கொஞ்சம் புதினா, ஒரு சின்ன லெமன் ஸ்லைஸ், இது எல்லாத்தையும் போட்டு அது கூடவே வடிகட்டி அந்த ஜூஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடிங்க. அப்படி இருக்கும். இந்த எல்லா லெமனேட்லயுமே சுகர் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்பர் 3 குட்டீஸ்க்கு பிடிக்கிற வாட்டர்மெலன் லெமனேட். மிக்ஸி ஜார்ல சீட் எடுத்த வாட்டர்மெலன், புதினா, அது கூடவே லெமன் ஜூஸ் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் சீனி போட்டுக்கலாம். போட்டு நல்லா அரைச்சு வடிகட்டி ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். கிளாஸ்ல ஐஸ் கியூப்ஸ், வாட்டர்மெலன் குட்டி குட்டியா நறுக்குனது, அது கூடவே கொஞ்சம் புதினா, ஊற வச்ச ஒரு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ், ஒரு சின்ன லெமன் ஸ்லைஸ் எல்லாத்தையும் போட்டு அந்த ஜூஸை ஊத்தி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. குடிக்கிறதுக்கு இது அம்பட் ருசியா இருக்கும். மூணுல உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.